ஹாய் குட் மார்னிங். இன்றைக்கி பாப்பா எக்ஸாமுக்கு கிளம்பிகிட்ருக்கா. அதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட போகிறேன் அப்படின்னா, அந்த ஜூஸ் மின்ட் லீவ்ஸும் ஜிஞ்சரும் போட்டு லெமன் ஜூஸு, அப்புறம் ஆப்பிள் பீசஸ்ஸு அதை கொண்டு போனாலும் போகும். இது ஸ்நாக்ஸுக்கு எப்படியும் சுண்டல் டெய்லி சாப்பிட்ணும், அதான் கடலை சுண்டல். அப்புறம் இங்கே கேரட் ஊத்தாப்பம், கேரட் அண்ட் ஆனியன் போட்டு ஊத்தாப்பம், அதுக்கு கார சட்னி, அவளுக்கு பிடிச்ச கார சட்னி. பாய் பாய். ஹாய் குட் நோன். இப்போ லன்ச் மெனு என்னென்னு பார்க்கலாமா? லன்ச் மெனு பாப்பா வர டைம் எக்ஸாம் முடிச்சு இங்கே ஒரே ஷட் டவுன், மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மெயின்டெனன்ஸோ, எப்போவுமே மெயின்டெனன்ஸ் தான். இன்றைக்கி ஃபுல் ஷட் டவுனு. இப்போ லன்ச் மெனு என்னென்னு பார்த்துடலாம். வடித்த சாதம், பருப்பு சாதம், இதில் அப்பளம், உளுந்த அப்பளம், வரிசை அப்பளம். அப்புறம் இது கொத்தவரங்காய் தேங்காய் போட்ட கறி. அப்புறம் இதில் கோவக்காய் ஃப்ரை. இதுதான் எங்களோட லன்ச் மெனு. சிம்பிள் லன்ச் மெனு. பாய் பாய்.